Hi hello friends, I am YoYo. இன்னைக்கு வீடியோல பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு மொபைலோட அன்பாக்சிங் பத்தி இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அது என்ன மொபைல் அப்படினு வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைல் தான். இந்த மொபைலோட அன்பாக்சிங் பத்தி இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். So okay guys, let's start the music. வாங்க வீடியோக்குள்ள போலாம். guys இதான் OnePlus 8 Pro ஓட பாக்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு லீனியர் ஸ்ட்ரக்சர்ல சூப்பராவே கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ரெட் கலர் பாக்ஸ்ல 8 அப்படினு கொடுத்திருக்காங்க. 8 Pro னு கொடுக்கல ஏன் அப்படினு தெரியல. இதுல வந்து சைடுல பாத்தீங்கன்னா OnePlus அப்படினு அவங்களோட பிராண்ட் நேம் கொடுத்திருக்காங்க. ரெண்டு சைடுலயுமே வந்து OnePlus அப்படினு ரெண்டுமே பிராண்ட் கொடுத்திருக்காங்க. சோ இது பார்க்கறதுக்கே சூப்பராவே இருக்கு. ரெட் கலர்ல ஒரு லீனியரா கொடுத்திருக்காங்க. சோ பார்க்கறதுக்கே சூப்பராவே இருக்கு. சோ गाइस இப்போ என் கையில இருக்க மொபைலோட மாடல் என்ன அப்படினு வந்து பாத்தீங்கன்னா 12GB RAM and 256GB ஸ்டோரேஜ் இருக்கக்கூடிய ஒரு வேரியன்ட்டான மொபைல் தான். Plus இது வந்து என்ன கலர் அப்படினு வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ரா ப்ளூ கலர். எனக்குமே இந்த கலர் வந்து எஸ்பெஷலி பிடிச்சிருந்து அப்படினு தான் சொல்லணும். சூப்பராவே இருக்கக்கூடிய ஒரு கலர் தான். கிரீனை விட இந்த ப்ளூ வந்து நல்லாவே இருக்கு அப்படினு சொல்லலாம். மறுபடியும் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படினு வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஓப்போவோட பேரப்பசங்க தான் அப்படினு சொல்லணும். ஏன்னா இது ஓப்போ தான் மேனுஃபேக்சரர்ஸ் இவங்க. சரி ஓகே கைஸ் இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கார்ஜியஸான மொபைல். அந்த மொபைலை பார்த்தாலே தெரியும். ஸோ சூப்பராகவே கொடுத்துருக்காங்க, ரேப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த மொபைலை ஓரமாக வச்சுட்டு மற்ற எக்ஸசரிஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ப்ளூ கலர் வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேனுவல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமாகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்த OnePlus 8 Proக்கு வந்து அதிகமான மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் வேல்யூ இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா OnePlus அப்படின்ட்டு இருக்கக்கூடிய ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. எதுக்கு தான் இவ்வளோ பேப்பர்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே தெரில. எஸ்பெஷலி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கேபிள் கிளப் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ப்ரீமியமான ஒரு கார்டு அப்படின்னே சொல்ல முடியும். நான் பண்ண எல்லா OnePlus ரிவ்யூலையும் வந்து இதை பற்றி பேசியிருப்பேன். ஸோ அந்தளவுக்கு ப்ரீமியமே அதை வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஸோ சூப்பராகவே இருக்கும். ஆனால் இது எதுக்கு அப்படின்னு தான் தெரியல. ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ இதையும் இப்போ ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெவர் செட்டில் அப்படின்ட்டு ஒரு க்ரீட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேனுவலுமே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி இப்போ நான் அன்பாக்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரியே வந்து எதுக்கு இத்தனை பேப்பர்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. எதையோ ஆன்லைனில் கொண்டு வராங்க, இதையே ஆன்லைனில் கொண்டு வரல அப்படின்னு நினைக்க தோணுது. ஸோ அந்தளவுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் இவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் யாருக்குமே தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ப்ரீமியமான சிம் எஜெக்டர் டூல் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா எல்லா OnePlusக்குமே இந்த மாதிரி யூனிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையும் ஓரமாக வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா OnePlusோட பிராண்டிங் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எங்கே ஓட்டுறதுன்னு தான் தெரியல. இதையும் ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மேனுவல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னே தெரியல. ஸோ அதையும் இப்போ ஓரமாக வச்சிடலாம். இந்த மொபைல் பாக்ஸ்லேயே வந்து டிபி கேஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளெக்சிபிளான சிலிக்கான் கேஸ் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மொபைலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்க மொபைல்லாம் கூட இதெல்லாம் கொடுக்குறதில்ல. ஸோ இந்த மொபைலுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. கொடுத்தாங்கணும். ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60,000. ஸோ அதனால் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்தளவுக்கு ப்ரீமியமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த சிலிக்கான் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெவர் செட்டில் அப்படிங்கிறவங்க பிராண்டிங் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபோன் கேஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ சூப்பராகவே இருக்குது. ஸோ இப்போ இதையும் ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சார்ஜிங் கேபிள் சுருட்டி வச்சிருக்காங்க. சும்மா ரெட் கலரில். ப்ளஸ் பொறுத்த வரைக்கும் ரெட் கலரில் தான் எப்போவுமே கேபிள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே சூப்பராகவே இருக்குது. இந்த சுருட்டி வைக்கிற ஸ்டைலே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்தளவுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதையும் ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் இந்த குட்டி பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 30T ஃபாஸ்ட் வாப் சார்ஜ் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ நம்ம 30T வரைக்கும் இந்த ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டிவைஸ் தான். ஸோ அவ்வளோதான் கைஸ், பாக்ஸ்குள்ளே வேறு எதுவுமே இல்லை. எல்லா குப்பையுமே வந்து போட்டாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் எதுக்கு குப்பை அப்படின்னு சொன்னது வந்து இந்த டேபிளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ பேப்பர் ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேவ் ட்ரீஸ் அப்படிங்கிறது தான் வந்து நான் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன் எல்லா பிராண்ட்ஸ் கிட்டையும். ஸோ இப்போ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம மெயின் ஃபோக்கஸான மொபைலுக்கு வருவோம். ஸோ கைஸ் இதுதான் அந்த கார்ஜியஸான OnePlus 8 Pro மொபைல். சும்மா ப்ளூ வேரியண்ட் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரியான ப்ரீமியமில் இந்த மொபைல் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ சூப்பராகவே இருக்குது. இதோட கையில் கேரி பண்ணுறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ கைஸ் இந்த OnePlus 8 Pro இந்த மொபைலோட டிசைன் தான் வந்து ஒரு செம்மையான டிசைன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கர்வ் டிஸ்பிளே இருக்கக்கூடிய ஒரு டிசைனான மொபைல். ஸோ இது வந்து கர்வ்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு வேறு லெவலில் இருக்கும். வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சும்மா தாறுமாறாக இருக்கும். இந்த மொபைலோட டிசைன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே ஆகட்டும், பின்னாடி இருக்க பேனல் அதாவது ஒரு மேட் ஃபினிஷ்டு பேனல் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. சும்மா நறுக்குன்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மொபைலோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 199 கிராமுக்கு இருக்குது. ஏன்னா மற்ற OnePlus விட இது கொஞ்சம் வெயிட் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கலருங்க, எனக்கு இந்த ப்ளூ கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மொபைல் யாரோடது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது என் ஃப்ரெண்டோட தான். ஸோ அவர் வாங்கியிருந்தார். நான் ரிவ்யூ கேட்டிருந்தேன். அதனால் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் இந்த ரிவ்யூ அவர் ரீசெண்டாக தான் வாங்கினார். ஸோ அதனால தான் நமக்கு ரீசெண்டாக கிடச்சிருக்கு.
நெக்ஸ்ட் இந்த மொபைல் என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்குது, அப்புறம் அலர்ட் ஸ்லைடர். எல்லா OnePlus மொபைலில் இருக்க மாதிரியே இதுலேயும் வந்து அலர்ட் ஸ்லைடர் கொடுத்துருக்காங்க. அதோட ஃபங்க்ஷனும் சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் ராக்கர் கீ இருக்குது. ஸோ அதோட பட்டன்ஸ் எல்லாமே நல்லா கிளிக்கியாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா OnePlus சொல்லவே வேணாம், பட்டன்ஸ் எல்லாமே சூப்பர் தாறுமாற கிளிக்கியாகவே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். நெக்ஸ்ட் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த மொபைலோட பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதில் வந்து ஃபஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டுவெல் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டுமே 4Gல ரன் ஆகக்கூடியது, ப்ளஸ் இந்த மொபைல் 5Gலையும் ரன் ஆகும். ஸோ அந்த மாதிரியான இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இருக்குது, அது பக்கத்தாலேயே சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பீக்கரும் இருக்குது, ப்ளஸ் அதோட ஒரு ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ சவுண்ட் எல்லாமே நல்லா லவுடியாகவும் கேட்கும், நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ இந்த மொபைல் சும்மா சவுண்டை பொறுத்த வரைக்கும் சும்மா வேறு லெவல் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மொபைலோட டிசைனை பற்றி பேசும்போது இதை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இதோட பேக் பேனலில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மொபைல் வந்து ஒயர்லெஸ்ஸாகவே சார்ஜ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அப்டேட் இந்த மொபைலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா மற்ற எந்த OnePlusலையுமே இது கொடுக்கல. ஸோ இந்த மொபைல் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதோட ப்ரைஸ் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மொபைலோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர். இப்போ வந்துட்டு இருக்க மொபைல்லேயே வந்து அதிகமான ப்ரைஸான ப்ராசஸர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon 865 ப்ராசஸர் தான். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா Adreno 650 அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸர் இருக்குது. இது என்ன ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கேமிங்கை வந்து பூஸ்ட் அப் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸர் தான். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இது கேமிங் ஆகட்டும் மற்ற ப்ராசஸிங்குமே நல்லாவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேட்சப் பண்ணி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மொபைலில் வந்து ரெண்டு வேரியண்ட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 8GB RAM அண்ட் 128GB ஸ்டோரேஜ் இருக்கக்கூடிய ஒரு மாடலும், அப்புறம் வந்து 12GB RAM அண்ட் 256 ஸ்டோரேஜ் இருக்கக்கூடிய ஒரு மாடலும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட RAM டைப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா LPDDR5 அப்படிங்கிற RAM டைப் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ஸ்டோரேஜ் டைப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா UFS 3.0 அப்படிங்கிற டைப் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அது சென்சார் வந்து சும்மா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. மற்ற எல்லா OnePlus டிவைஸை விடவுமே இதில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அது வந்து சூப்பராகவே இருக்குது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அன்லாக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியும். வித்தின் செகண்ட்குள்ளேயே அன்லாக் பண்ணிடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கைஸ் இந்த மொபைலோட டிஸ்பிளே பற்றி பேசி ஆகணும். சும்மா கார்ஜியஸான டிஸ்பிளே, சும்மா நறுக்குன்னு இருக்கக்கூடிய டிஸ்பிளே அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளூயிட் அமலட் டிஸ்பிளே அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ளூயிடாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்வ் டிஸ்பிளே. இதோட சைஸ் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6.78 QHD + 120 Hz இருக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளே. ஸோ சூப்பரான ஸ்மூத் அண்ட் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த கர்வ்டாக இருக்க டிஸ்பிளேல வந்து வீடியோவை பார்க்கும்போது சும்மா நறுக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி லெவலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3D கார்னிங் குரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி ரெண்டு பக்கமே கொடுத்துருக்காங்க. பேக் பேனலில் வந்து கிளாஸ் தான், ஆனால் அது வந்து ஒரு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்கவே சூப்பராக இருக்குது, ஃபீல் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி. இந்த மொபைலோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 4510 mAh இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒன் டே யூஸ்க்கு வேறு லெவலான ஒரு பேட்டரி அப்படின்னு சொல்ல முடியும். சூப்பராகவே சார்ஜ் ஆயிடுது. நெக்ஸ்ட் இந்த மொபைலோட ஸ்பீக்கரை பற்றி பேசி ஆகணுங்க. சூப்பரான ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். நல்ல ஆடியோ அவுட்புட்டை வந்து இந்த மொபைல் யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தாறுமாறாக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்ல முடியும். இதில் ஒரு தடாலாடியான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டால்பி அட்மாஸ் சவுண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலேயே சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மொபைலோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா OS. எல்லா மொபைலுக்குமே OS தாங்க ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த OnePlusல வந்து கொடுக்குற OS வந்து சும்மா தாறுமாறாக இருக்கும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைலை வந்து ரிலீஸ் பண்ணும்போது என்ன OS கொடுத்துருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Android OS 10 மேலே வந்து Oxygen OS 10 ரன் ஆகக்கூடிய மாதிரி ஒரு OS கொடுத்துருந்தாங்க. இப்போ அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Android 11 அப்டேட்டும் Oxygen OS 11 அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ OnePlusனாலே அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியே அப்டேட்லாம் ரெகுலராகவே கொடுத்துட்டு இருப்பாங்க. 5 years கேரண்டி கொடுத்து அவங்க அப்டேட்டை சும்மா தாறுமாற கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மொபைல் தான் வந்து OnePlusலேயே ரிலீஸ் ஆன ஹை காஸ்ட் ஹை எண்ட் மொபைல் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நியர்பை 6000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு மொபைல் தான் இது. நெக்ஸ்ட் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டண்டான விஷயம், மொபைல்னாலே இதுக்காக தான் வாங்குறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு மாறிடுச்சு கேமரா. இந்த மொபைலில் கேமரா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சைடில் வந்து 4 கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராகவே இருக்குது. குவாட் கேம் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் பிரைமரி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 48 MP சோனி IMX 669 சென்சார் இருக்கக்கூடிய ஒரு பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. சும்மா தாறுமாறாகவே இருக்குது. பிரைமரி கேமரா அதோட ரோலை வந்து சூப்பராகவே பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மொபைல் வந்து செகண்டரியாக வந்து 48 MPக்கு வந்து அல்ட்ரா வைட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே அல்ட்ரா வைடில் வந்து பிக்சர்ஸ் ஆகட்டும் வீடியோ ஆகட்டும் எல்லாமே சூப்பராகவே கேப்சர் பண்ணுது அப்படின்னே சொல்ல முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டாக
வந்து 8 எம்பிக்கு டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டெலிஃபோட்டோ லென்ஸ் வந்து சும்மா தாறுமாறா இருக்குங்க. இந்த மொபைலில் வந்து சினி மோட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுக்கும்போது வந்து இந்த டெலிஃபோட்டோ கேமரா வந்து அதோட ஒர்க்கை சூப்பராகவே பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியும். ஃபோர்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா 5 எம்பிக்கு வந்து கலர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கலர் ஃபில்டர் வச்சு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நமக்கு அப்டேட் இன்னும் கொடுக்காம இருக்காங்க இந்தியாவில் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. வர அப்டேட்டில் வந்து அதை கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பலாம். ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. அது என்ன கேமரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 16 எம்பிக்கு சோனி IMX 471 சென்சார் இருக்கக்கூடிய ஒரு கேமரா தான். இது வந்து ஒரு நல்ல கேமரா அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ சூப்பராகவே தாறுமாறாக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் வந்து ஃப்ரண்ட் சைட் கேமரா விட ரியர் சைட் கேமரா செட்டப் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஒர்க்கை வந்து தாறுமாறாகவே பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து அவ்வளோக்கா பண்ணலை அப்படின்னு தான் என்னோட ஃபீல். மற்ற ரிவ்யூவர்ஸும் அதே தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அதுதான் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா 4K 60 FPS வரைக்கும் பேக் கேமராவில் அதாவது ரியர் சைடில் வந்து நம்ம ஷூட் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 4K சினி மோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 FPSலையும் ஷூட் பண்ணிக்க முடியும், 60 FPSலையும் ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாறுமாறான மொபைல். ஸோ எல்லாருமே வாங்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. ஸோ ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மொபைலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இது வந்து தாறுமாறான ஒரு அசுரன்னே சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டிவைஸ் தான் இது. ஸோ ஓகே गाइस, இந்த அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மொபைல் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதே போல அடுத்த வீடியோவில் செம்மையான ட்ரிக்ஸ் அண்ட் செம்மையான அன்பாக்சிங்கோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from YoYo. Thanks for watching.